ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி சீமென்ஸ் வாஷிங் மிஷின் பார்க்க போகிறோம். சீமென்ஸ் ஃப்ரண்ட் லோட் மிஷினை ஆன் பண்ணிட்டா நம்ம ரொட்டேட்டரை சேஞ்ச் பண்ணி ஏதோ ஒரு மோடை வச்சாலுமே அது எல்லா டிஜிட்டலையும் எரியுது. இது சீமென்ஸில் அதிகமாக வரும் இந்த பிரச்சனை. இது ஏன் வருதுன்னு கேட்டிங்கன்னா, இது போர்டு ப்ராப்ளம் நிறையா வந்தால் இந்த மாதிரி ஆகுது. ஓகேங்களா? டிஸ்பிளே இந்த மாதிரி ஆகிடும். எல்லாமே காட்டும், திரும்ப உங்களுக்கு ஆன் ஆகாது. ஸ்டார்ட் பாஸ் பட்டன் நீங்கள் எதை பண்ணாலுமே அது மாறாது. பர்மனெண்ட்டாக அதே தான் நிற்கும். இதுக்கு மெயினான காரணம் பார்த்தீங்கன்னா, இது போர்டோடைய இஷ்யூ. நீங்கள் இந்த போர்டை ரீஸ்டார்ட் பண்ணணும். போர்டை ரீஸ்டார்ட் பண்ணால் ஸ்டாப் ஆகிடும். இது ரீஸ்டார்ட் பண்ணுறது கொஞ்சம் டெக்னிக்கல் பர்சன் தான் பண்ண முடியும். அப்படி இல்லைனா இந்த போர்டை ரீப்ளேஸ் பண்ணணும். ரீஸ்டார்ட் பண்ணாலே மேக்ஸிமம் ஓகே ஆகிடும். இது சீமென்ஸ் போஷ் ரெண்டுமே காமன். இந்த ப்ராப்ளம் ரெண்டு சீமென்ஸ்லேயும் வரும், போஷ்லேயுமே வரும். ரெண்டு பேருது ஒரே கம்பெனி தான். ஓகேங்களா? வேறு என்ன டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்து ரொம்ப தேங்க்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.